ஹாய் ஹலோ வணக்கம். வெல்கம் டு அவர் சேனல் ஸ்போக்கன் இங்கிலீஷ் இன் தமிழ். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினதுன்னா டெய்லி யூசேஜ் ஷார்ட் சென்டென்சஸ் இன் போத் இங்கிலீஷ் அண்ட் தமிழ். அதாவது தினசரி நம்ம பயன்படுத்தக்கூடிய சிறு சிறு வாக்கியங்களை இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் எப்படி சொல்கிறதுன்னு பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன் அட் எனி டைம் அப்படின்னா எந்த நேரத்திலும் அப்படின்னு எந்த நேரமாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு அட் எனி டைம் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் ஈவன் நவ் அப்படின்னா இப்போது கூட, இப்போ கூட அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஈவன் நவ் அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் ஆஸ் நார்மல் அப்படின்னா வழக்கம் போலதான்ப்பா அப்படின்னு சொல்றதுக்கு ஆஸ் நார்மல் அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட் அட் ஃபர்ஸ்ட் சைட் அப்படின்னா முதல் பார்வையில், லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, முதல் பார்வையில் காதல் அப்படின்னு சொல்றதுக்கு தான் at first sight அப்படின்னு சொல்லணும். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் ஹவு நாஸ்டி அப்படின்னா எவ்வளவு மோசமான அப்படின்னு அர்த்தம். எவ்வளவு ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு சொல்றோம்ல, அதுக்கு ஹவு நாஸ்டி இஸ் திஸ் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் சிக்ஸ்த் ஒன் மார்வெலஸ் அப்படின்னா அற்புதமான, ரொம்ப அற்புதமா இருக்குப்பா இந்த பூ அப்படின்னு சொல்றதுக்கு மார்வெலஸ், ஃப்ளவர் இஸ் மார்வெலஸ் அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் செவன்த் ஒன் மே காட் பிளஸ் யூ அப்படின்னா கடவுள் உன்னை ஆசீர்வதிக்கட்டும் அப்படின்னு சொல்றதுக்கான மீனிங். கடவுள் உன்னை ஆசீர்வதிக்கட்டும் அப்படின்னு சொல்றதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லணும்னா மே காட் பிளஸ் யூ அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் ஹவு ஸ்வீட் அப்படின்னா என்ன இனிமை, ஹவு ஸ்வீட் த வாய்ஸஸ் அப்படின்னா என்ன இனிமையான குரல் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு தான். ஓகே, நெக்ஸ்ட் நைன்த் ஒன் ஹவு டிஸ்கஸ்டிங் அப்படின்னா எவ்வளவு அருவருப்பானது அப்படின்னு அர்த்தம். ரொம்ப அருவருப்பா இருக்கு, எவ்வளவு அருவருப்பா இருக்கு அப்படின்றதுக்கு ஹவு டிஸ்கஸ்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, டென்த் ஒன் லிசன் ப்ளீஸ் அப்படின்னா தயவு செய்து கேளுங்க, கொஞ்சம் கேளுங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் கேளுங்களேன் அப்படின்னு சொல்றதுக்கு லிசன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஹவு லவ்லி அப்படின்னா எவ்வளவு அழகா அப்படின்னு, எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு ஹவு லவ்லி இஸ் திஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் so long அப்படின்னா ரொம்ப தூரமா இருக்குல்ல, அதுக்கு தான் so long சொல்லுவாங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒன் ஐ குவிட் அப்படின்னா நான் விலகினேன். ஐ குவிட் அப்படின்னா நான் விலகினேன். ஐ குவிட் த ஜாப்னா நான் ஜாப்லேருந்து விலகிட்டேன் அப்படின்னு அர்த்தம். ஆஃப்டர் யூ அப்படின்னா உனக்கு பிறகு, உனக்கு பின்னாடி அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் ஆஃப்டர் யூ. நெக்ஸ்ட் ஒன் 15th ஒன் மை ட்ரீட் அப்படின்னா என் உபசரிப்பு, இது என்னோட உபசரிப்புப்பா அப்படின்னு சொல்றதுக்கு மை ட்ரீட் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 16th ஒன் so what அப்படின்னா அதனால் என்ன, அதனால என்னப்பா அப்படிங்கிறதுக்கு so what அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 17th ஒன் அப்படி என்னன்னா who cares அப்படின்னா யாரு கவலைப்படுறாங்க அப்படிங்கிறதுக்கு who caresன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 18th ஒன் let it pass அப்படின்னா அது கடந்து செல்லட்டும் அப்படின்னு அர்த்தம். let it passனா அது கடந்து செல்லட்டும் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் 19th ஒன் see you later அப்படின்னா பின்னர் சந்திப்போம், அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கு see you later அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் 20th what a pity அப்படின்னா என்ன ஒரு பரிதாபம், ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதான் என்ன ஒரு பரிதாபம், அதுக்கு what a pity அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 21 indeed அப்படின்னா உண்மையாவே, உண்மையில், உண்மையில் சொல்றதுக்கு indeed அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 22nd I don't want to அப்படின்னா நான் விரும்பவில்லை, நான் விரும்பல, எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்றதுக்கு I don't want to அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 23rd I guess அப்படின்னா நான் நினைக்கிறேன், அப்படிதான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு I guess like that அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 24th absolutely not, முற்றிலும் இல்லை, இல்லவே இல்லப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு absolutely not அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் 25th ஸ்பீக் வித் கேர் அப்படின்னா கவனமா பேசுங்க, பார்த்து நிதானமா பேசுங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஸ்பீக் வித் கேர் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் 26 எஸ் கோ ஆன் அப்படின்னா ஆம் செல்லுங்கள், போலாம் அப்படின்னு சொல்றதுக்கு எஸ் கோ ஆன் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 27th ஒன் ஓ ஷியோர் அப்படின்னா ஓ நிச்சயமா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு தான் ஓ ஷியோர் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 28th ஒன் கம் டு த பாயிண்ட், பிரச்சனைக்கு வாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது மேட்ரு வாப்பா, சும்மா வளவளன்னு பேசிருக்கா, மேட்ருக்கு வாப்பா அப்படின்னு சொல்றதுக்கு கம் டு த பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 29 ஐ திங்க் சோ அப்படின்னா நான் அப்படித்தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு ஐ திங்க் சோ அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 30th ஒன் ஓ கமான் அப்படின்னா அட விடுப்பா, சும்மா அதே பேசிட்டு இருக்கிறதுக்கு அதான் ஓ கமான் அப்படின்னு சொன்னா அட விடுப்பா அப்படின்னு அர்த்தம். 31st ஒன் நாட் அ பிட் அப்படின்னா கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு நாட் அ பிட் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 32nd ஒன் சப்போஸ் அப்படின்னா நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு சப்போஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் 33rd ஒன் ஹவ் அப்சர்ட் அப்படின்னா எவ்வளவு அபத்தமானது அப்படின்னு சொல்றதுக்கு தான், ரொம்ப அபத்தமா இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஹவ் அப்சர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
34th ஒன் நாட் அ சிங்கிள் ஒன் அப்படின்னா ஒன்று கூட இல்லை, ஒன்று கூட கிடையாது அப்படின்னு சொல்றதுக்கு நாட் அ சிங்கிள் ஒன் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 35th ஒன் டு பி ஃப்ராங்க், வெளிப்படையாக இருக்க வேண்டும்னு அர்த்தம். டு பி ஃப்ராங்க்னா வெளிப்படையா சொல்லணும்னா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு தான் டு பி ஃப்ராங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 36th ஒன் ஐ எம் டிலைட்டட் அப்படின்னா நான் மகிழ்வாக உள்ளேன், நான் சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு ஐ எம் டிலைட்டட் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 37th ஒன் வாட் அ சான்ஸ் அப்படின்னா என்ன ஒரு வாய்ப்பு அப்படின்னு அர்த்தம், என்ன ஒரு அருமையான வாய்ப்புன்னு சொல்றதுக்கு வாட் அ சான்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 38th ஒன் சோ ஃபாரஸ் அப்படின்னா இது வரைக்கும், சோ ஃபாரஸ்னா இது வரைக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு சோ ஃபாரஸ்ன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 39th ஒன் ரிக்ரெட்டபிளி அப்படின்னா வருந்தத்தக்கது, ரொம்ப வருந்தத்தக்கதான விஷயம் அப்படின்னு சொல்றாங்க, அதுதான் ரிக்ரெட்டபிளி அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் லாஸ்ட் ஒன் 40th ஒன் வெரி ஹேண்டி அப்படின்னா ரொம்ப எளிது, மிகவும் எளிது, ரொம்ப ஈஸின்னு சொல்லுவாங்கல்ல, அதான் வெரி ஹேண்டி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி சிறு சிறு வாக்கியங்கள் இப்போ பார்த்துட்டே போகலாம். இதோட நெக்ஸ்ட் பார்ட் கம்மிங் வீடியோஸ்ல பார்க்கலாம். நான் வழக்கம் போல சொல்றதுதான், நிறைய பேர் நம்ம வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம வீடியோஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா do subscribe our channel Spoken English in Tamil. Meet you all in next video. Until then, stay tuned. Bye. வீட்டிலே இருங்க, சேஃபா இருங்க.